நம்ம விண்வெளியை பற்றியான பல சுவாரஸ்ய தகவல்களை கேள்விப்பட்டிருப்போம். ஏலியன் இருக்கா இல்லையா, இல்ல எந்த எரிக்கல் நம்ம பூமியை எப்ப தாக்கும், இந்த மாதிரி பல விஷயங்களை நம்ம கேள்விப்பட்டிருவோம். ஆனா எப்பயாவது இந்த பிரபஞ்சத்தோட ஒளியை பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதாவது பிரபஞ்சத்தோட சவுண்ட்ஸை பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஒரு உதாரணத்துக்கு சொன்னா பூமியோட சத்தம் எப்படி விண்வெளியில இருக்கும், இல்ல சூரியனோட சத்தம் எப்படி விண்வெளியில இருக்கும், இந்த மாதிரி பல சத்தங்களை பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா, இல்ல எப்பயாவது கேட்டிருக்கீங்களா? ஒரு உதாரணத்துக்கு நம்ம பூமியோட சத்தமே எப்படி விண்வெளியில் இருக்குங்கிறத பத்தி பார்ப்போமே. இந்த விண்வெளி சத்தங்களை கேட்கறதுக்கு உங்ககிட்ட ஹெட்ஃபோன்ஸ் இருந்துச்சுன்னா மறக்காம போட்டுக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். இப்ப நீங்க கேட்ட இந்த சத்தம் தான் விண்வெளியில நம்ம பூமியோட சத்தம். இப்ப உங்களுக்குள்ள ஒரு கேள்வி எழுந்திருக்கலாம், விண்வெளியில இந்த சவுண்ட்லாம் பயணிக்க ஒரு மீடியமே கிடையாது, அப்புறம் எப்படி இதுதான் பூமியோட சத்தம்னு நீ சொல்ற? ஒளி பயணிக்காத, அதாவது சவுண்ட் பயணிக்காத ஒரு இடத்துல எப்படி இதுதான் சத்தம்னு சொல்ல முடியும்? அதே சமயத்துல இதை முதல்ல எப்படி ரெக்கார்ட் பண்ணியிருப்பாங்க, இதை பத்தி பார்ப்போம். முதல்ல இந்த சவுண்டை பத்தி ஒரு சின்ன விஷயத்த பார்ப்போமே. எப்படி லைட்டை நம்ம அலைகள்னு சொல்றோமோ அதே மாதிரி இந்த சவுண்டும் ஒரு வகையான அலைகள் தான். அந்த அலைகளோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கல் வேவ்ஸ். இதுக்கு மெக்கானிக்கல் வேவ்ஸ்ங்கிற பேர் எங்கிருந்து வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவா இந்த ஒளிகள் எல்லாமே உருவாகிறப்ப ஒரு வகையான அதிர்வலைகள் உருவாகும். ஒரு உதாரணத்துக்கு ஒரு குளத்துக்குள்ள நம்ம கல்லு போட்டோம்னா ஒரு வகையான அலைகள் உருவாகிறத பார்ப்போம்ல, அந்த மாதிரிதான் ஒரு சத்தம் உருவாகிறப்ப அதை சுத்தி இருக்க பார்ட்டிகல்ஸ் எல்லாமே டிஸ்டர்ப் செய்யப்படுது. இதனால அங்க ஒரு வைப்ரேஷன் கிரியேட் ஆகுது. அந்த வைப்ரேஷனோட உதவி மூலமா தான் இந்த சத்தம் எல்லாமே ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பயணிக்குது. அதே சமயத்துல இந்த சத்தம் எது வழியா பயணிக்குதோ அதை தான் நம்ம மீடியம்னு சொல்லி அழைப்போம். கண்டிப்பா ஒரு சத்தம் பயணிக்க ஏதோ ஒரு மீடியம் இருந்தே தான் ஆகணும். உதாரணத்துக்கு சொன்னா ஒரு கேஸா இருக்கட்டும், ஒரு லிக்விடா இருக்கட்டும், ஒரு சாலிடா இருக்கட்டும், ஏதோ ஒன்று இருந்தா மட்டுமே இந்த சத்தத்தால பயணிக்க முடியும். ஆனா நம்ம அதே விண்வெளிக்கு வர்றப்ப அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. அதனால அங்க சத்தம் பயணிக்கவே முடியாது. அப்புறம் எப்படி இந்த விண்வெளியோட சத்தம்லாம் பதிவு செய்யப்படுது நீங்க கேட்டீங்கன்னா, அதுக்கு சொல்லப்படுற பதில் சோனிஃபிகேஷன். இதை தெளிவா சொல்லணும்னா, விண்வெளியை ஆராய்ச்சி பண்றதுக்கு பல டெலஸ்கோப்கள் பயன்படுத்தப்படுது. ஒரு உதாரணத்துக்கு சொன்னா ஹபிள் டெலஸ்கோப்ஸா இருக்கட்டும், இல்ல விண்வெளியை ஆராய்ச்சி பண்ண அனுப்புற இந்த விண்கலங்களான வாயேஜர், இந்த மாதிரி பல விஷயங்கள் அங்கிருந்து நமக்கு போட்டோஸ் அனுப்புது. அந்த புகைப்படங்களை வைத்து தான் இதை அவங்க சத்தமா மாத்துறாங்க. ஒரு உதாரணத்துக்கு சொன்னோம்னா, அந்த புகைப்படத்துல இருக்க பிரைட்னஸா இருக்கட்டும், இல்ல பொசிஷனா இருக்கட்டும், அதை வச்சுதான் ஒரு சவுண்டோட பிச்சா இருக்கட்டும், வால்யூமா இருக்கட்டும், இது எல்லாமே நிர்ணயிக்கிறாங்க. இதை வைத்து தான் விஞ்ஞானிகள் இதுதான் விண்வெளியோட சத்தம்னு சொல்லி உருவாக்கி கொடுக்கறது. நம்ம முன்னாடி பார்த்தோம்ல பூமியோட சத்தம்னு ஒன்று, அதுவும் இப்படி தான் உருவாக்கப்பட்டது. நம்ம இந்த படத்தெல்லாம் பார்ப்போம்ல, ஸ்பேஸ் கிராஃப்ட் வெடிச்சா ஒரு சத்தம் வரும், இல்லை அங்கே சண்டை போட்டால் ஒரு சத்தம் வர மாதிரிலாம் பார்த்துருப்போம். ஆனால் அந்த மாதிரி நிஜத்தில் எதுவுமே வராது. அப்படி சத்தம் வேணும்னா இந்த ஃபோட்டோவை வச்சு தான் நம்ம உருவாக்கிக்கணும். அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்ம இந்த விண்வெளியோட சத்தங்களை அப்படியே வரிசையாக பார்ப்போம். அதில் நம்ம முதல்ல பார்க்க போகிறது சூரியனோட சத்தம் தான். அடுத்ததா நம்ம வாழ்ந்து வர இந்த பூமியோட சத்தம் விண்வெளியில எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இதனை தொடர்ந்து நம்ம ரொம்ப நாளா போகணும்னு ஆசைப்படுற செவ்வாய் கிரகத்தோட சத்தம் விண்வெளியில எப்படி இருக்குன்னு பார்ப்போமா. அடுத்ததா நம்ம பார்க்க போறது இந்த ஜூபிட்டர் கோளோட சத்தம் தான். நாம இந்த ஜூபிட்டர் கிரகத்தோட விண்வெளி சத்தத்தை பத்தி பார்த்தோம். அதே தொடர்ந்து இந்த ஜூபிட்டர் கிரகத்துல அதிபயங்கர மின்னல்கள்லாம் உருவாகும். இந்த மின்னல்கள் எல்லாமே நம்ம பூமியில உருவாகிற மின்னல்களோட ரொம்பவே சக்தி வாய்ந்ததா இருக்கும். அதோட சத்தங்கள்லாம் கேட்க இப்படிதான் இருக்கும். இந்த வரிசையில அடுத்ததா பார்க்க போறது தன்னை சுத்தி வளையங்கள் வைத்திருக்கும் இந்த சாட்டர்ன் கோளோட தான். சாட்டர்ன் கிரகத்தோட இன்னொரு நிலவான டைட்டன்ல இருந்து வர சத்தம் இப்படிதான் இருக்கும். லைட்டால கூட தப்பிக்க முடியாத இந்த கருந்துளையோட சத்தம் இப்படிதான் இருக்கும்.
ஒரு ஸ்பூன் அளவுள்ள இந்த நியூட்ரான் ஸ்டாரோட எடை பார்த்தீங்கன்னா நம்ம இமயமலையோட எடைக்கு நிகராக இருக்குன்னு கேள்விப்பட்டிருப்போம். அந்த 2 நியூட்ரான் ஸ்டார் மோதுறப்ப உருவாகும் சத்தம் தான் இது. இந்த விண்வெளி சத்தங்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதை பற்றின உங்கள் கருத்தை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.